ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ கிரியேஷன். நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஏற்படும் சளி இருமல் குணமாகிறதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். துளசி ஒரு கைப்பிடி அளவு, ஓமவல்லி 5 இலை, அதை கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. வெத்தலை ஒரு 3, இது பேர் கல்யாண முருங்கை, அப்படி இல்லைன்னா முள்ளு முருங்கைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 6 இலை, முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி, வேப்பங்கொழுந்து 5 கொத்து, தூதுவிலை ஒரு அரை கைப்பிடி அளவு, சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு 10லேருந்து 15, ஓமம் அரை டீஸ்பூன், பூண்டு 4 பல், மஞ்சள் அரை டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, நல்லெண்ணெய் தேவையான அளவு. முள்ளு முருங்கை இலை இப்படி தான் இருக்கும். நான் இதை ஒன்று தான் பறித்தேன், அதனால தான் என்னால் ஃபுல்லாக காமிக்க முடியல. அதனால் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது செடியில் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். அது ஆக்சுவலாக மரம், அதில் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதிலேருந்து எடுத்து அந்த நரம்பு இல்லாமல் இலையை மட்டும் அதுலேருந்து பிரித்து எடுத்துக்கலாம். கொழுந்தாவும் கிடச்சிது, நான் அதை கொழுந்தாவும் எடுத்திருக்கேன். ஒரு 4 இலை மட்டும் ஃபுல்லாக எடுத்திருக்கேன், இந்த மாதிரி பெரிய இலையாக. இது பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்பவே நல்லது. சளி பிடிச்சிருந்துன்னு நெஞ்சு சளி அந்த மாதிரி இருந்தால், இருமல், அது எல்லாத்தையுமே இந்த இலை சரி பண்ணிடும். அதுக்காக தான் இதை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிடச்சிதுன்னா இது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது தூதுவளை. இதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக முள் இருக்குது பாருங்கள். இந்த முள்ளெல்லாம் கட் பண்ணி சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. இது வெயில் வந்ததுனால செடியெல்லாம் வாடி போயிடுச்சு. இப்போ கடாயில் ஒரு அரை ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அது சூடாகட்டும்னு இப்போது அந்த தூதுவளையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது வெத்தலை இருக்குது இல்லைங்களா, அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெத்தலை இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதெல்லாம் அளவு வச்சுக்கோங்க. கல்யாண முருங்கை, அதுக்கப்புறம் ஓமவல்லி, அந்த இலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். முருங்கைக்கீரை கொழுந்தாக எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையும் சளிக்கு ரொம்பவே நல்லது. இது வேப்பங்கொழுந்து. இப்போ இந்த மருந்து சளிக்காக மட்டும் செய்யலை, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறம் சளிக்கும் இருமலுக்கு காய்ச்சல் வராது, எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட் ரெமடியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. துளசி. இப்போ இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கணும், சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. பூண்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றின ஃபஸ்ட்டே பூண்டு ஆட் பண்ணணும், ஏன்னா அப்போ தான் அது சீக்கிரம் வதங்கியிருக்கும். இப்போ நான் கீரை போட்டுட்டு கடைசியாக பூண்டு போட்டிருக்கேன். நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா பூண்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் குழந்தைங்களுக்கு வயிற்றுப்பூச்சிக்காக டேப்லெட்லாம் கொடுப்பாங்க. நம்ம அதுக்கு பதிலாக தான் இப்போ இதில் வேப்பங்கொழுந்தெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அது லைட்டாக அந்த சூடில் வறுத்தா போதும். பெருங்காயம் ஒரு சிட்டிகை, அது அந்த சூடுலேயே வறுபட்டுடும். இப்போ இதை இந்த பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு தலை குளிப்பாட்டிட்டு எண்ணெய் வச்சு குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம் இந்த மருந்தை. இது எப்படி ரெடி பண்ணி ஊற்றணுன்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போது மிளகு, சீரகம், ஓமம் எடுக்கிறதுக்குள்ளே கட் பண்ணிவிட்டு அதுதான் ஓமம். வதக்கின எல்லாத்தையுமே எடுத்து அரைச்சிட்டு
அதை டேப்லெட் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சு அதில் ஒரு டேப்லெட் போல் உதிர்த்து விட்டுட்டு அதை கொதிக்க வச்சு வடிகட்டி அதை தான் குழந்தைக்கு இதை கொடுக்கணும் மருந்து மாதிரி. சரிங்களா? ஏன்னா என் குழந்தைக்கு கொடுக்கும்போதே அதை ஒரு வீடியோவாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் போட்டால் நிறைய தண்ணி தேவைப்படும் அரைக்கிறதுக்கு. அதனால் சின்ன ஜார் அப்படி இருந்துச்சுன்னா, ரொம்ப குட்டியான ஜார் இருந்துச்சுன்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும், அதுதான் முக்கியம். நான் அதனால் வந்துட்டு இந்த இடிக்கிற கல்லில் வச்சு நான் இதை பொடிச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி. இது ஒன்றும் கஷ்டமாக தெரியல. அது ஈஸியாகவே வதங்கிடுச்சு இல்லையா நல்லா, அதில் நல்லா அரையுது. ஃபஸ்ட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நான் இது வந்து என்னோடய குழந்தைக்காக தான் நான் இந்த மருந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப மசிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு கடைசியாக வந்துட்டு உதிர்த்து விடுறதுக்கு வராது. தண்ணியில் ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சா தான் அப்புறமா இது கரையும். அதனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு மசிஞ்சிருந்தாலே போதும். இந்த மாதிரி டேப்லெட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வரல அப்படின்னா இந்த மாதிரி பால் மாதிரியும் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து சைஸ்க்காக வந்துட்டு நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இது வந்து 3 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அது கூட அளவு வந்து நம்ம எடுத்துக்கணும். தேவையான அளவு மாதிரி எடுத்துக்கணும். இப்போ குழந்தைங்களுக்குன்னா இந்த ஒரு அளவுக்கு வந்து டேப்லெட் மாதிரி இருக்கிற ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம் 3 மாத குழந்தைக்கு. 1 வயசு குழந்தை வரைக்குமே 1 போட்டாலே போதும். 1 இல்லை 1லேருந்து இன்னொரு பாதி எடுத்து 1.5 அளவுக்கு அப்படி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படி 2 டேப்லெட் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியெல்லாம் இதை கொடுக்கக்கூடாது. ஏன்னா உடம்பு வந்து ஹீட் ஆகிடும் குழந்தைங்களுக்கு நிறைய மருந்து அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுனால. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு நாள் விட்டு அந்த மாதிரி கொடுங்க. கண்டிப்பாக சளி சரியாக போயிடும் குழந்தைங்களுக்கு. இது என்னோடய பாட்டி சொல்லி கொடுத்தது தான். என்னோடய பொண்ணுக்கெல்லாம் அவங்க தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க இல்லை, அதனால் அதை நான் செஞ்சுக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.